Hello my dear friends and family, welcome back to my channel Nirangal Colors of Cooking and Life. இந்த வீடியோவில் நான் என்னோட நியூ இயர் vlog தான் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். டிசம்பர் 31 நைட்டே வந்துட்டு நாங்கள் தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். நாளைக்கு காலைல கோவிலில் போயிட்டு பொங்கல் வைக்க போகிறோம். ஸோ பொங்கல் தேவையான ஐட்டம் எல்லாம் வாங்கி வச்சாச்சு. சாமிக்கு சாத்துற மாலை, ட்ரெஸ்ஸஸ் அதுவும் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எங்களுக்கு போடுற ட்ரெஸ்ஸஸும் நாங்கள் எடுத்து ஒரே இடத்துல வச்சாச்சு. ஸோ மார்னிங் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக கிளம்பிக்கலாம். என் பேபி நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதால வந்துட்டு அவங்க அடிக்கடி வாமிட் பண்ணிடுவாங்க ஏர்லி மார்னிங் ட்ராவல் அப்படிங்கிறதால. ஸோ சோப்பு, ஷாம்பூ, டவல், எக்ஸ்ட்ரா செட் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே எடுத்து அவங்களுக்கும் வந்து பேக் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. ஸோ எல்லாருக்கும் ஐம் விஷிங் யூ வெரி வெரி ஹாப்பி நியூ இயர். Jan 1 எங்களோட டே வந்து மார்னிங் 4 o'clock ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மார்னிங் ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் கீழே வரும்போது பார்த்திங்கன்னா என்னோடய அத்தை வந்து அழகாக குட்டியை கோலெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருந்தாங்க. ஸோ எல்லோரும் ரெடி ஆகிட்டு நாங்கள் அப்படியே எங்களோட ட்ராவலை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங் வந்து மைல்டாக அந்த மாதிரி அழகாக க்ரீனரிக்கு நடுவில் சூப்பராக போயிட்டுருந்தோம். அந்த சூரியன் வரத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஆரஞ்சு கலராக இருக்கும் பாருங்கள். அது ரொம்ப அழகாக இருக்கும். அது பார்க்குறதுக்கே அந்த மார்னிங் ட்ராவலே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சூரியனும் வந்தாச்சு. சரி பசிச்சிருச்சு, சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நாங்கள் ஸ்டாப் பண்ணோம். இந்த ஹோட்டலுக்கு தான் நாங்கள் வந்தோம். சரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் இப்போ ஒரு 7:30 இருக்கும். ஸோ நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போல் இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சட்னிலாம் பாருங்கள் அப்படியே சூப்பராக இருந்துச்சு. ஸ்மெல் அது பார்க்கவும் அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ எல்லோரும் வந்து லைட்டாக தோசை தான் ஒன்று சாப்பிட்டோம். என்னோடய பேபி மட்டும் வந்துட்டு அவங்களுக்கு தோசைலாம் பிடிக்கல, பூரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் வந்து ஒரு பூரி வாங்கிக்கிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சூடாக ஒரு காஃபியும் குடித்தாச்சு. காஃபி குடிக்காமல் எப்படி நம்மளோட மார்னிங் ரொட்டீன் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது. ஸோ காஃபி குடிச்சிட்டு அங்கேருந்து ஃபஸ்ட்டு ஸ்பாட் இந்த கோவிலுக்கு தான் நாங்கள் வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த கோயில், ரொம்ப ஸ்பேஷியஸ். இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் செகண்ட் டெம்பிளுக்கு வந்தோம். இங்கே பாருங்கள் சுற்றி ஃபுல்லாக க்ரீனரி தான், இன்னொரு சைடு ஃபுல்லாக ரிவர் தான், நடுவில் டெம்பிள். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வந்த உடனே நாங்கள் வந்து இந்த பொங்கல் வைக்கிற வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கலும் வந்து ரொம்ப சூப்பராக பொங்கி வந்துச்சு. ஸோ இதை பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் அவங்க லைஃப்லேயும் வந்து இந்த மாதிரி எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப் இந்த இயர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். பொங்கலுமே ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக வந்திருந்தது. அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு படைச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் அகெயின் கிளம்பி வந்துட்டோம். அந்த வர வழிலாம் பாருங்கள், இந்த வழிக்காகவே நம்ம வந்து நல்லா ட்ராவல் பண்ணி போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா தேர்டாக ஒரு டெம்பிள் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே அதுவும் தெரியுது பாருங்கள் ஒரு மலை, அங்கே மலை அடிவாரத்தில் இருக்க கோவிலுக்கு தான் போகிறோம். இங்கேயும் வந்து பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அகைன் இங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு 1:30 இருக்கும். எங்களுக்கு பசி தாங்க முடியல. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் ஹோட்டல் தான் வந்திருக்கோம். அதான் நம்ம கோயிலெலாம் போயிட்டு வந்துட்டோமே. ஸோ அதனால் வரும்போது எப்போவுமே வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருவோம். இன்றைக்கி நாங்கள் என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லா தான் இருந்தது, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. எங்கள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா செம்ம பசி, செம்ம டயர்டு. ஸோ எல்லோரும் சைலண்ட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக. ஸோ அது கூடவே வந்துட்டு கொஞ்சம் சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருந்தேன், சிக்கன் லாலிபாப். ஸோ என்னோடய குழந்தை வந்து ஈஸியாக சாப்பிடுவாங்க இல்லையா, நல்லா அதுக்காக சிக்கன் லாலிபாப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். லெமன் இல்லாமல் எப்படி சாப்பிட்றது. ஸோ எல்லாம் போட்டு சாப்பிட்டாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் இல்லாமல் இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஐஸ்கிரீமும் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா மணி 3:30. என்னோட இந்த டே வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் ஸ்பெண்ட் பண்ணோம். நீங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய் பாய்.